எல்லாம் அங்கதான் இருக்கும். நாங்க குரூப்ஸ்ல எதுவும் போட மாட்டோம். ஸோ லைவாவே இருக்கும். ஜஸ்ட் நீங்க இஸ்கான் பெங்களூர்ல அந்த இதுல போயிட்டு தமிழ் சர்ச் பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்க அதுல பார்த்துக்கலாம். அங்கதான் இருக்கும். நாங்க குரூப்ஸ்ல எதுவும் போட மாட்டோம். ஸோ லைவாவே இருக்கும். ஜஸ்ட் நீங்க இஸ்கான் பெங்களூர்ல ஸோ ஐ திங்க் யூ வில் பி ஏபிள் டு ஹியர் திஸ். நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். இப்போ நான் கர்மயோகம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் இந்த செஷனுக்கு வந்தது நான் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது கர்மயோகத்தில் 3வது சாப்டர். அதாவது கர்மயோகத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கோ. கர்மயோகம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகின்றோம். அதாவது கர்மம் என்பது என்ன? நாம் செய்யக்கூடிய செயல் தான் கர்மம். அதனுடைய அந்த யோகத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்கான் டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்கிய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. श्री चैतन्य मनोभिष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तथा स्वा पदंडिकं. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यस्य कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்னைக்கு இதுக்கு என்னது 3rd சாப்டர் கர்மயோகத்துக்கு போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சம்மரி, 2nd சாப்டருடைய சம்மரி பார்த்துட்டு போகலாம். ஸோ நேற்று நாம் பார்த்தது அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கு பகவான் கிருஷ்ணர் என்ன விடை கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இரக்கம், அதுக்கான ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கவர் பண்றது ஞான யோகத்தின் மூலியமா பகவான் அதை விளக்குகிறார். அனலிட்டிக்கல் ஸ்டடி ஆஃப் த பாடி, மெட்டாபிசிக்ஸ் கூட சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ இந்த உடல் என்ன உயிர் என்ன அதை வச்சுட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றார் பகவான். ஸோ நாம யாரு, நமக்கும் பகவானுக்கும் என்ன சம்பந்தம், இது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ இந்த உடலுக்காக நீ வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் விளக்குகிறார். ஸோ அதனால செயலின்மையை நீ என்றைக்குமே நீ எதிர்பார்க்க கூடாது. நீ செயலற்ற தன்மையை நீ எப்பொழுதுமே இது பண்ணக்கூடாதுன்றதையும் சொல்றாரு. ஆக்சுவலி எழுந்து போரிடுவாயாக என்றுதான் பகவான் சொல்றாரு. ஸோ அதுக்கான விடை நான் உடல் இல்லை அப்படின்ட்டு ஞானத்தின் மூலமாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. 2வது காரணம் இன்பமின்மை. போருடைய விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்பதால் இன்பம், அதாவது நமக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு சங்கடங்கள் வந்தா மனம் கஷ்டத்தை ஏற்கிறது ஆக்சுவலி. ஸோ அதை உணர்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே ஒரு சுகத்தை கொடுக்காது. அந்த இதுதான் இன்பமின்மை என்று சொல்றார். ஸோ போரின் விளைவுகள் கண்டிப்பாக சுகத்தை கொடுக்காது. சிறிது காலம் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். மேலும் மென்மேலும் அதுல இருந்து வெளியே வரணுன்ற அந்த இதுக்கு அந்த லெவலுக்கு வரணும்னா கொஞ்ச நாள் பிடிக்கும், கொஞ்சம் ஆண்டுகள் கூட ஆகும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை நல்லா இருக்காதுங்கிறதை சொல்றாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு, நீ போர்ல வெற்றி பெற்றா உனக்கு ராஜ்யம் உண்டு. ஸோ அதனால் நீ வெற்றி பெறும் பொழுது தர்மத்தை நிலைநிறுத்துவாய். ஸோ பாத்தீங்கன்னாக்கா நீங்க நல்லதான் இருப்ப, இந்த ராஜ்யத்தை ஆண்டு தர்மத்தை நிலைநிறுத்துவீர்கள். ஸோ இல்லை நீ போர்ல தோல்வி அடைஞ்சனாக்கா நீ சொர்க்கத்துக்கு போய் அங்கேயும் சந்தோஷமாக தான் இருப்பாய். அதனால இன்பம் என்ன இல்லை என்ற சொல்லுக்கு இங்க இடம் இல்லை அப்படிங்கிறதையும் பகவான் சொல்றார். நெக்ஸ்ட் பாவச் செயல். ஸோ ஒருவரை கொல்லுவது பாவம் என்று வேதங்கள் கூட கூறுகின்றது. ஸோ அது எங்க அப்ளை பண்ணணும் பண்ணாக்கா, நம்ம நார்மலான சுச்சுவேஷன், அதாவது மர்டர் பண்ற அந்த சுச்சுவேஷன்ல தான் அதை அப்ளை பண்ணணுமே ஒழிய போர் முனையில அந்த தாட் ப்ராசஸ் அப்ளை பண்ணக்கூடாதுங்கிறத கிளீனா எக்ஸ்பிளைன் பண்றாரு பகவான். ஸோ 2.33 35 53 ஸ்லோகத்துல வரைக்கும். ஸோ நீ செய்ய வேண்டிய கடமையை பக்தியோடு செயல்படு, அதாவது புத்தியோகத்தை சொல்கிறார். பக்தியோடு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் வித் ஞானம், அதாவது அறிவு கலந்த பக்தி, அதுதான் புத்தி யோகம். அதுதான் பக்தியோட செயல்படு, பாவம் உனக்கு வராது அப்படின்ட்டு சொல்றாரு. குடும்ப பாரம்பரியம் கெடுதல்.
சத வர்ண கலப்பை எப்படி வர்ண சங்கரா தடுக்க ஒரு முன்மாதிரியாக நீ இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் சொல்றாரு. ஏன்னா இவங்க ஜெயிச்சா தர்மத்தை நிலைநிறுத்த முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற சந்ததிகளும் உருவாகாது, பெண்களுக்கான பாதுகாப்பும் உண்டு, இது எல்லாமே வந்து தடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. நெக்ஸ்ட், உனக்கு இந்த 4 காரணங்களால் ஏற்படக்கூடிய அந்த இருமனம் சோ வந்து இருக்காது. சோ உறுதியுடன் கடவுளுக்கு சேவை செய்யுங்கள். அதாவது ஒருவர் தன் கடமையை செய்வதே பகவானுக்கு சேவை அப்படின்னு நினைச்சிட்டு செய்யணும். அதுதான் முக்கியம். கடவுளுக்கு சேவை செய்யுங்கள்னா நம்ம செய்ய வேண்டிய வீட்டுல எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்லி பெருமாளை மட்டுமே கும்பிடுன்னு அவர் சொல்லல. நீ செய்ய வேண்டிய கடமையை பகவானுக்கு செய்வதாக நினைத்து செய்யணும். சோ அதுதான் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. சோ அப்படி ஒரு உறுதி நமக்கு இருக்கணும். நம்மளுடைய கடமைகளை நாம் வந்து செவ்வனே செய்ய வேண்டும், அதுவும் வந்து பக்தியோட செய்ய வேண்டும். இதுதான் அவர் வந்து நம்ம பகவான் வந்து அர்ஜுனருக்கு கொடுத்த விளக்கங்கள். இப்ப பாத்தீங்கன்னாக்க நம்ம வந்து நெக்ஸ்ட் சாப்டருக்கு போகிறோம். சாரி ஒரு நிமிஷம். இப்ப வந்து சம்மரி ஆஃப் த 3rd சாப்டர். ஸோ பாத்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புத்தியோகம் பேசினாரு, மத்தியில வந்து கர்மயோகமும் வந்தது, அதுக்கப்புறம் வந்து பக்தி யோகம் அதாவது புத்தி யோகத்தையும் வந்து பகவான் வந்து சொல்கிறார். இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. யாரு? நம்ம அர்ஜுனர். துரத்தல் அல்லது செயல். கர்மம் என்பது செயல்படும் தன்மை, துரத்தல் என்பது பாத்தீங்கன்னாக்கா துறவு புல் அதாவது சந்நியாசத்தை வந்து அவர் அந்த மாதிரி நினைச்சுக்கிறார் ஆக்சுவலி. ஸோ அந்த கன்ஃபியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 3rd அத்தியாயத்துல வந்து கேட்கிறார், ஏகம் வதா அப்படின்னாக்கா ஒன்றை வந்து எனக்கு நிச்சயமாக நீங்கள் கூற வேண்டும், எது பெட்டர் அப்படிங்கறது வந்து எனக்கு எது நல்லது அப்படிங்கறது வந்து நீங்க நிச்சயமாக சொல்லணும்ட்டு கேட்கிறார். துரத்தலா அல்லது செயல்படுவதா அப்படிங்கிறது வந்து. ஸோ புத்தியோகம் வந்து பெருசுனாக்கா இன்டெலிஜென்ஸ் இஸ் பெட்டர் அப்படின்னு நினைச்சிங்கனாக்கா என்னையே இந்த கோரமான போர் தொழில வந்து ஈடுபடுத்த முனைகிறீர்கள் அப்படின்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே வந்து ஸ்டார்ட் பண்றாரு ஆக்சுவலி. ஏன்னா போர் புரியுதல் என்பது செயல்படும் தன்மை, அவருடைய கர்மாவை அவர் செய்ய போகிறார். சோ புத்தி யோகம் என்பது பக்தியோட செய்யணும்னாக்கா அவர் நினைச்சாரு ரெனவுன்சியேஷன் பண்ணி அதாவது பக்தி மார்க்கத்துல போயிடுறதுன்னு நினைச்சிட்டாரு அவர் வந்து. ஹி காட் அ கன்ஃபியூஷன் ஆக்சுவலி. சோ அததான் வந்து இங்க வந்து கன்ஃபியூஷன்ல கேட்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பகவான் சொல்றாரு, நிஷ்காம கர்மயோகம் அது ஞான யோகத்தை விட மேன்மையானது. சோ அதாவது கர்மயோகத்துல 2 வகை உண்டு. ஒன்னு சகாம கர்மயோகம், இன்னொன்னு நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகம் என்பது நாம் செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து பலன்கள் மேல் பற்று கொண்டு சில தான தர்மங்கள் கூட செய்வார்கள், கடவுள் மேல் பக்தி உண்டு அப்படிப்பட்டவர்களுக்கு. ஆனா நிஷ்காம கர்மயோகம் இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா பலன்களையே வந்து பகவானுக்கே அர்ப்பணிச்சு அவர் என்ன பிராப்தம் நமக்கு என்ன கொடுக்குறாரோ அதை பிராப்தமா ஏத்துண்டு தன்னுடைய கடமைகள் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செவ்வனே செய்வார்கள். அதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம். ஞான யோகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை கலந்து, இதுல மெடிடேஷன் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வரும் ஆக்சுவலி, ஞானம் கலந்தது. அவங்க வந்து யோகிகளாக இருப்பார்கள். சோ அதாவது துறவரம் பூண்டு செல்வது அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை வந்து ஞான யோகத்துல வரும் ஆக்சுவலி. அத கருத்தில் கொண்டு சொல்றதுதான் இந்த செகண்ட் பார்ட். அது கவர் பண்றது வந்து 3.3 இருந்து 3.9. நியதம் குரு கர்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரிஸ்கிரைப்டு, நியதம்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட, பிரிஸ்கிரைப்டு குரு கர்மா, யூ டூ யுவர் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த வார்த்தையினுடைய மீனிங் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் கர்ம காண்டால இருந்து கர்ம யோகா. சோ ஒருத்தர் வந்து கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஞானமே இல்லாமல் தன்னுடைய செயல்களே வந்து இந்த பௌதிக உலகத்துல செய்யக்கூடிய செயல்களே வந்து மிகவும் மேன்மையானதாக கருதி அதனுடைய பலன்கள் மேல் பற்று கொண்டு அப்படியெல்லாம் செய்யும் பொழுது அது கர்ம காண்டா மோட் அப்படின்னு கர்ம காண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இது செய்யணும் அந்த அந்த நாலேஜ் எல்லாம் அவங்களுக்கு இருக்காது. என்ன செஞ்சாலும் அது எல்லாமே தனக்கு தான், ஃபுல் செல்ஃபிஷ்னஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன் நலன் மேல அதை மட்டுமே பற்று கொண்டு அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா. ஆனா அவர்கள் கூட வந்து பக்தியின் வழியில அவங்களுடைய புண்ணிய கர்மங்கள் இருந்தா கொஞ்சமாவது அவங்களுக்கு இருந்தா பகவான் பக்கம் திரும்பினாக்கா அவங்க வந்து கர்ம யோகத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கத்துக்கு செல்கிறார்கள். அதை கவர் பண்றது தான் பாத்தீங்கன்னாக்கா
3.10 3.16 வரைக்கும். பிரவர்த்திதம் சக்கரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கரம் பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா மோட்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனா அதையே வந்து கர்ம யோகத்துக்கு நாம எடுத்துட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து நாம வந்து லிபரேஷன், அதாவது விடுபடுறதுக்கு நமக்கு ஒரு மார்க்கம் கிடைக்கும். அது எந்த இதுல போனும் போது நிஷ்காம கர்ம யோகத்துக்கு செல்லும் பொழுது. நெக்ஸ்ட் வந்து வழிகாட்டாக வழி நடத்துங்கள், எடுத்துக்காட்டாக வழி நடத்துதல். ஃபார் எக்ஸாம்பிள், எந்த ஒரு யோகியும் ஒரு குரு பரம்பரையில இருக்கக்கூடிய ஒரு குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து என்ன ஓமை அமைத்து கொடுத்திருக்காரோ பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில இது ப்ராசஸ், அதாவது யோகிகள் வந்து சிலதெல்லாம் சொல்லுவாங்க, இது வந்து அடுத்தவர்களுடைய நலனுக்காக சொல்வார்கள், ஒரு குடும்பத்தின் நலனுக்காக. பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்களுக்கும் நலன் கருதக்கூடிய ஒரு செயலை தான் செய்ய சொல்வார்கள். அப்படிப்பட்டதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை ஃபாலோ பண்றக்கூடிய அந்த பக்தர்கள் வந்து தன் வீட்டிலையும் அதே ப்ராசஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனாங்கனாக்கா ஸோ அவங்க வந்து மேன்மை அடைகிறார்கள். ஸோ அந்த இதுதான் எத் ஆஸ்ரதி சஷ்டேஷ்ட, எந்த எந்த ஓமையை அவர்கள் எது அவங்க செய்யறாங்களோ அதை வந்து அந்த பெரிய மனிதர் வந்து, பெரிய மனிதர்னாக்கா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நாட் இன் த ஏஜ், வயதுல கிடையாது பெரிய மனிதர், அதாவது ஒரு மகான் மகாத்மா அந்த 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 நிலையில இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவர்கள் செய்யக்கூடிய ஒரு, இப்ப பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தி பாத்தீங்கன்னாக்கா சத்தியாகிரக மூவ்மெண்ட் பண்ணிட்டு போனாரு. ஸோ அதை வந்து பின்பற்றி நிறைய தேசபக்தர்கள் எல்லாமே வந்து செஞ்சாங்க. அதே மாதிரிதான் வந்து ஸோ ஒரு பெரிய மனிதர் எந்த ஓமை அமைத்து கொடுத்து செல்கிறார்களோ அதை பின்பற்றி பொதுமக்களும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து அவர்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் அந்த முக்கியமான வார்த்தைகள், எந்தெந்த ஓமை அவர் அமைத்து கொடுத்திருக்காரோ அதை வந்து கண்டினியூ பண்றது. ஸோ மிகப்பெரிய எதிரி எது அப்படிங்கிறது இஹ வைரினம். ஸோ பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இப்ப இந்த இதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்லும் பொழுது கடைசியில வந்து அர்ஜுனர் கேட்பார். ஸோ ஒருவர் வந்து அவருக்கு பிடிக்கவே இல்லை என்றாலும் ஸோ பாவ செயலை செய்வதற்கு எதனால் தூண்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு அந்த செயல் செய்வதற்கு விருப்பம் இருக்காது, ஆனா இருந்தாலும் அந்த பாவ செயலை செய்வார்கள். நமக்கு இரு மனம் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கம் தர்மமான மார்க்கத்துக்கு போவதற்கான இது ஆலோசனையும் நமக்கு வரும். அதே வந்து நம்மளுடைய இன்னொரு மனசும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் வழியில ஷார்ட்கட்ல போறதுக்கான மார்க்கத்துக்கும் செல்லும். சோ எதுக்காக ஒரு ஒரு உயிர்வாழினுடைய மனது வந்து இந்த வழிக்கு எடுத்து செல்கிறது அப்படின்ட்டு வந்து ஒரு கொஷினும் வந்து கேட்கிறார். இஹ வைரினம் மீன்ஸ் மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இது வந்து நம்மளுடைய ஷட்டில் பாடின்னு சொல்லுவோம் நம்ம. கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மஸ்வரூபம். ஸோ நமக்கு அதனுடைய பின்னாடி இதுல ஸ்லைட்ஸ்லயும் வரும் நமக்கு இது. ஸோ இந்த நான் என்பவன் வேறு யாரும் கிடையாது, ஆத்மா. ஸோ இந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே செய்யறதே கிடையாது, ஆத்மா எந்த வேலையுமே செய்யறது கிடையாது. இந்த உடலோட ஒட்டிக்கின்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்மா வந்து இந்த உடலோட ஒட்டி உயிர் இருக்கு அப்படிங்கிறத வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கும். அது ஒண்ணுதான் அது செய்யறதே. இந்த என்ட்ரி ஆனதுல இருந்து இந்த மனசு, அதுக்கப்புறம் இந்த புத்தி, இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ், அதாவது இந்த புலன் உறுப்புகள், அதனுடைய செயல்கள், அதாவது ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்ஸ் ஆர்கன்ஸ், இது எல்லாம் செய்யக்கூடிய செயல்கள், அதனுடைய கர்மங்கள், 2 வகையான கர்மங்கள் நமக்கு உண்டு. ஒன்னு புண்ணிய கர்மங்கள், இன்னொன்னு பாவ கர்மங்கள். சோ இந்த புண்ணிய கர்மங்கள் செஞ்சாலும் அந்த அக்கௌண்ட்ல போயிட்டு பகவான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா நம்ம அக்கௌண்ட்ஸ், அவர் தான் வந்து நமக்கு அக்கௌண்டன்ட்டே உள்ள உட்கார்ந்து இருந்து எழுதுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பாவ கணக்கு அதுவும் நமக்கு எழுதி வச்சிருப்பாங்க. நம்ம இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா வெளியேறும் பொழுது இந்த ஆத்மாவோட சேர்ந்து அந்த அக்கௌண்ட் எந்த அளவுக்கு பேலன்ஸ் இருக்கு அந்த பேலன்ஸை வந்து அதோட டேக் பண்ணி அனுப்பிச்சிருவார். ஸோ அது இந்த உடல்ல வந்து ஆத்மா வந்து ஆக்டிவா இருக்கிறது, செயல் தன்மையில் இருப்பது யாரால் என்றால் பரமாத்மாவினால் தான். அதை நம்ம உணர வேண்டும் ஆக்சுவலி. ஸோ பரமாத்மா வந்து இந்த ஜீவாத்மாவை வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிரோடு அந்த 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 ஆக்டிவ்னஸ்னாக்கா 2 வகையான மோட்ஸ், ஒன்னு வந்து பாசிவ், இன்னொன்னு வந்து ஆக்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து செயலில் இருப்பது. ஸோ இன்ஆக்டிவ்னாக்கா செயல், இனர்ஷியான்னு சொல்றோம், அதாவது செயலற்ற தன்மை அப்படின்று சொல்றோம் நம்ம வந்து. ஸோ
இந்த இந்த இதுல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த குதிரை, எத்தனை குதிரைகள் இருக்கு பாருங்க. கண்கள் 5, அதாவது ஞானேந்திரியங்கள் 5 ஞானேந்திரியங்கள் உண்டு நமக்கு, 5 கர்மேந்திரியங்கள் உண்டு. இதெல்லாம் டீட்டெயிலா நம்ம படிப்போம் 13 சாப்டர்ல. இட் இஸ் த வெரி குட் சாப்டர் அண்ட் த டஃபஸ்ட் சாப்டர் இந்த பகவத்கீதை. அதை கேட்கணும் நம்ம எப்பவுமே. ஸோ அதுல வந்து நம்ம உடல் நாம எப்படி வந்து உருவாகின்றோம் இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ கண் வந்து ஒரு புலன் உறுப்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மூக்கு, அதுக்கப்புறம் வந்து காது, கை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாய். இது எல்லாமே வந்து புலன்கள். இதனுடைய செயல்கள் தான் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. புலன்களின் செயல்கள் அப்படின்றத நம்ம தமிழ்ல சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனது, அதுதான் மைண்ட். ஸோ இந்த மைண்ட் கரெக்டா இருந்துச்சுனாக்கா நம்ம எல்லாம் ரைட் டைரக்ஷன்ல போயிடுவோம். மைண்ட் வந்து கரெக்டான பாதையில போகலைன்னா நம்ம போகக்கூடிய ஒவ்வொரு மார்க்கமும் வந்து நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மனம் பாத்தீங்கன்னாக்கா இந்த குதிரை, இந்த புலன்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றது எது இங்க பாத்தீங்கன்னாக்கா நுண்ணறிவு கலந்த இந்த மனம் தான். ஸோ இந்த நுண்ணறிவு மனம் கரெக்டா இருந்தா நுண்ணறிவு அதுக்கு ஏத்த மாதிரி வேலை செய்யும், கரெக்டா வேலை செய்யும். ஆனா இந்த மனம் வந்து கரெக்டா இல்லைனாக்கா நுண்ணறிவும் வந்து ராங்கான டைரக்ஷன் தான் போகும், இந்த புலன்களும் ராங்கான டைரக்ஷன்ல தான் செயல்படும். ஆனா ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி அங்க வந்து உட்கார்ந்துருக்கோ அதே மாதிரிதான் நம்ம ஏதாவது வந்து தவறு செய்யும்பொழுது அதுவும் அதே மாதிரிதான் ஷாக்கா தான் நிற்கும். அதே மாதிரிதான். ஏன்னா இது அதெல்லாம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வருது இல்ல, அந்த ஆத்மா தானே எடுத்துன்னு போகுது. ஸோ நம்ம வந்து இந்த உயிரோட போயிட்டு அங்க மேல வந்து இந்த உடலோட நம்ம போறது இல்லை, ஒன்லி ஆத்மா தான் போகுது. சொர்க்கத்துக்கும் போறதும் சரி, நரகத்துக்கும் போறதும் சரி, இந்த ஆத்மா தான். ஸோ நம்ம தவறு செய்யும் பொழுதெல்லாம் அந்த ஷாக்கு ஆத்மாக்கு தான் வரும் கண்டிப்பா. ஸோ அது இந்த பிக்சர் வந்து நம்ம கண்டிப்பாக நினைவில் கொள்ளணும். இதுதான் நம்மளுடைய உடலுடைய ஒரு விஷன். ஆக்சுவலி நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம எப்படியெல்லாம் செயல்படுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இது. ஸோ இங்க மாதாஜி வாசிக்கிறீங்களா? இன்னைக்கு யார் வாசிக்கிறதுன்றது போட்டிருக்காங்களா பிரபு? லலிதா மாதாஜி கை உயர்த்தி இருக்காங்க. லலிதா கண்ணன். லலிதா கண்ணன். பிரிண்ட் செலக்ட் மெர்க்குரி. லலிதா கண்ணன் மாதிரி. சரி நானே கொஞ்சம் చెప్తాను. ஓகே மாதாஜி வாசிங்க. சாரி. I think she is on mute. மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. One minute. நான் படிக்கிறேன். ஓம் ஸ்ரீ. மாதாஜி எக்கோ ஆகுது பாருங்க, நீங்க 2 இடத்துல எங்கயாவது லாகின் பண்ணிருக்கீங்களா? எஸ் எஸ். யூடியூப் க்ளோஸ் பண்ணிடுங்க. பண்ணிடுங்க. One minute. जायसी शेत कर्मणस्ते मधा बुद्धिर्जनार्दना दक्तिम कर्मणि कोरे. படிக்கிறேன் மாதாஜி. ஓகே மறுபடியும் எக்கோ ஆயிட்டே இருக்கு. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்ரிதியோ அத்தியாயः. அர்ஜுன உவாச்ச. கேக்குறதா? கேக்குறதுமா கேக்குறேன். வாசிங்க மாதாஜி. जायसी चेत् कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव. எஸ், இங்க வந்து பகவான் வந்து கேக்குறாரு. ஸோ அதாவது இன்டெலிஜென்ஸ் இஸ் பெட்டர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோக, அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிவோஷனல் சர்வீஸ்ல தான் நீ வந்து சேவை செய்யணும், நிஷ்காம கர்ம யோகியா தான் நீ செயல்படணும்னு சொன்னாரு. ஆனா இங்க அர்ஜுனர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. சோ புத்தியா இருக்கிறது வந்து பெட்டர்ன்னு நினைக்கும் போது என்னைய இந்த கோரே மாம் நியோஜசி கேசவா, கோரமான போர் தொழிலில் என்னை எதற்காக வந்து
ஈடுபடுத்துகிறீர் அப்படிங்கறத ஒரு கொஸ்டினை வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யாமிஷேணேவ வாக்யேன புத்திம் மோஹயசீவ மே ததேகம் வத நிஷ்சித்ய ஏன சேயோஹமாப்னுயாம். சித்தராம் பிரபு, அந்த யூடியூப் லிங்க் அந்த சாட் விண்டோல ஏன் போட்டுருங்க. ஒரு டிவோட்டி கால் பண்ணி கேட்டாங்க. ஓகே, இங்க பாத்தீங்கன்னாக்கா, சோ என்னை எதுக்கு இந்த கோரமான ஒரு போர் தொழில வந்து என்னை ஈடுபடுத்த முயல்கிறீர்கள் அப்படிங்கிற அந்த கொஷினை வந்து வைக்கிறார். வியாக்தமே புத்தி மோக சிவிமே ததமே நிஷ்சிந்தையே ஷயோ அகமாப்னுயம். சோ என்ன வந்து இந்த கொஷின் வந்து அவர் வைக்கிறார். அதாவது ரெண்டு, செயலற்ற தன்மை, இன்னொன்னு வந்து செயல்படும் முறை. சோ செயல்படும் முறை வந்து பெட்டர்னாக்கா நீங்க எதுக்கு வந்து சந்நியாசத்தையும் இதையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி அதையும் கேட்கிறாரு. இன்னொன்னு வந்து இந்த கோரமான போர் தொழில வந்து என்ன எதுக்கு ஈடுபடுத்துறீங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா கர்மம் செய்வது பாத்தீங்கன்னாக்கா இங்க அனுமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அதாவது அவர் வந்து ராமருக்கு ஒரு பக்தனாக இருந்து லங்கையை வந்து எரித்தவர். அது வந்து ஒரு டிவோஷனல் சர்வீஸா தான் அவர் பண்ணாரு. இங்க வந்து அவர் வந்து ஒரு செயல்படும் தன்மை. இங்க பாத்தீங்கன்னாக்கா தியானத்துல உட்கார்ந்து இருக்கிறது, சந்நியாசம் இதுக்காக போகிறது. சோ எனக்கு வந்து இந்த வழி சிறந்ததா இல்ல இந்த வழி சிறந்ததா அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து அவர் வந்து கேட்கிறார் ஆக்சுவலி நம்ம அர்ஜுனர். ஸோ ஏக்கம் வதா வந்து அதுலதான் வருது ஆக்சுவலி. ஸோ எனக்கு எது நன்மை அப்படிங்கறத வந்து நீங்க வந்து கண்டிப்பாக சொல்ல வேண்டும் அப்படிங்கிற கொஸ்டினை வந்து வைக்கிறார். எஸ், 3.6 வாசிங்க மாதாஜி. கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசாரஸ உச்யதே. எஸ், மித்யாச்சாரா அப்படிங்கிறது வந்து போலி மனிதன் அப்படிங்கிறது பொருள் ஆக்சுவலி. ஸோ உங்களுக்கு இது ஒரு கொஷினா கூட வரும். அதாவது பிரிட்டெண்டர் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவோம் நம்ம. ஸோ யார் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்புற தோற்றத்துல வந்து ஒரு சந்நியாச ரூபமாகவும் உள்ளுக்குள்ள அந்த புலன்களுடைய செயல்களை கட்டுப்படுத்தாமல் அதுல வந்து அவங்க வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா போலி மனிதனாக கருதப்படுகிறார். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து பரத மகாராஜா. இந்த ஸ்டோரி வந்து மோஸ்ட்லி ராதிகாமா உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் தன்னுடைய பிள்ளைக்கு வந்து முடிசூட்டி விட்டு அவர் வந்து காட்டுல போயிட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த 50ல 75 வர்ணப்பிரஸ்தா அந்த இதுல இருக்கார். ஸோ பக்தி தான் மேன்மை அப்படின்ட்டு. ஆனா அவர் அவ்வாறு இருக்கும் பொழுது அங்கே ஒரு மான் வந்து பாத்தீங்கன்னா மான் குட்டியை வந்து அவர் வந்து வளர்க்க ஆரம்பிக்கிறார். இந்த குட்டி எப்படி வந்ததுன்ற ஸ்டோரி ராதிகா சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து அந்த மான் குட்டி மேலேயே ஒரு பற்றுதல் வச்சுக்கிறார் ஆக்சுவலி. ஸோ சன்னியாசி அன்று ஆன பிறகு எதன் மேலேயும் வந்து ஒரு பற்று இருக்கக்கூடாது ஆக்சுவலி, அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. ஸோ அங்க அவர் வந்து ஹோமம் பண்ணிட்டே இருந்தாலும் இந்த மான்குட்டி மேல எங்க இருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற அந்த கவனம் தான் அவருக்கு வந்து சிதறுகிறது. ஸோ நாம கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல பூஜை பண்ணும் பொழுது போக்கஸா வந்து கடவுள் மேல பக்தி வச்சு செய்யணும். ஆனா நாம வந்து பூஜை பண்ணிட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய தாட் ப்ராசஸ் எல்லாம் எங்கெங்கயோ போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து செய்யும் பொழுது உண்மையிலே அது வந்து பகவானுக்கு போய் சேர்றதே கிடையாது. ஸோ நம்ம தாட் ப்ராசஸ்ல நம்ம லிங்க் ஆகிட்டே, அதாவது நம்ம திங்க் பண்ணிட்டே இருப்போம், அதை கண்டெம்ப்ளேட் பண்ணுவோம், அது மேலேயே நமக்கு பற்று, அதுலயே தான் நம்ம வந்து சூழ்ந்திருப்போம். அதனால லிங்க் பாண்டேஜ். ஸோ மீண்டும் இந்த உலகத்துக்கு வருவதற்கான மார்க்கத்தை நாம் தேடிக்கொண்டே இருப்போம் நம்ம. ஏன்னா நம்ம ஆசைகளை நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியறது கிடையாது. அந்த 10 நிமிஷம் கூட கடவுளை கும்பிடும் பொழுது நம்ம ஃபோக்கஸ் வந்து முழுமையா கடவுள் மேல இருக்கிறது கிடையாது. ஐயோ நான் அங்க அவங்களுக்கு ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னேனே, இங்க நான் ஏதோ செய்யலையே, அந்த ஒரு இதுதான் நமக்கு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த இதெல்லாம் இருக்கவே கூடாது ஆக்சுவலி. சில பேர் எங்கேயோ அதாவது இந்தியாலே இருந்தாக்கா யூகே யூஎஸ் வரைக்கும் கூட அவங்களுடைய தாட் ப்ராசஸ் போயிடும் அது. ஸோ அந்த அளவுக்கு மனம் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங். காற்றை கூட நம்ம அடக்கி விடலாம், மனதை அடக்குவது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். இதுவும் நம்ம பின்னாடி படிப்போம். ஸோ அது மாதிரி புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்றும் அழைக்கப்படுகின்றான் அப்படின்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தில் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஸோ
வெளிப்புற தோற்றத்துக்காக நம்ம சன்னியாசியா இருந்து உள்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த சந்நியாசத்தினுடைய அந்த ப்ராசஸ வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு வந்து ஒரு போலியான ஒரு டிஸ்பிளே தான் நம்மள வந்து எடுத்துரைக்கும். எல்லாருக்குமே வந்து நம்மள எடுத்து காட்டுறதே வந்து நம்ம ஒரு போலி மனிதனாக தான் அறியப்படுவோம். ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தில் நமக்கு சொல்லியிருக்கார். எஸ் 3.9 and 11 வாசிங்க மாதாஜி. यज्ञार्थात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तदर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्गसमाचर देवान् भावयतानेन ते देवा भावयन्तु वः परस्परं भावयन्त श्रेय परमवाप्यस्यत. எஸ். ஸோ நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலுமே அது பகவானுக்கு தான் போய் சேர்கிறது. பக்தியில நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அது பகவானுக்கு தான். நம்ம எந்த கடவுளை நம்ம கும்பிட்டாலும் வந்து, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சிவனை கும்பிட்டாலும் இல்ல அம்பாளை சேவிச்சாலும் எல்லாமே வந்து இன்டைரக்டா அது பகவான் கிட்ட தான் போகிறது. அவர்கள் பரிபாலிக்கும் நமக்கு அந்த அனுகிரகம் எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வர்றதுதான். ஸோ இப்போ வந்து நமக்கு மழை வருதுன்னா வர்ண பகவான் அனுகிரகிச்சாருனாக்கா, வர்ண பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாமே வந்து வந்திருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட இருந்து தான். ஆதி புருஷரான பகவான் அவர்கிட்ட இருந்து பிரம்மா வந்தாரு, பிரம்மா கிட்ட இருந்து நாம எல்லாம் வந்தோம் அப்படிங்கிறது நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் நானு. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல சோ தேவர்கள் எல்லாமே படைக்கப்பட்டதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானாலதான். சோ எப்படி நம்ம ஒரு கண்ட்ரியில வந்து பிஎம் இருப்பாங்க, பிஎம் கீழே நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆபீசர்ஸ் இருப்பாங்களோ அதே மாதிரிதான் எல்லா கடவுளுக்குமே தத்தம் அவங்களுக்குன்னு அசைன்மெண்ட்ஸ் இருக்கு ஆக்சுவலி. ஸோ இப்போ இந்திரனுக்கு ஒரு வேலை இருக்கு, சூரியனுக்கு ஒரு வேலை இருக்கு, சந்திரனுக்கு ஒரு வேலை இருக்கு, வருணருக்கு ஒரு வேலை இருக்கு, அக்னி தேவருக்கு ஒரு வேலை இருக்கு. அந்த மாதிரி 33 கோடி தேவர்களுக்கும் அவங்க செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே அவங்களுக்கு உண்டு. ஸோ உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அந்த தேவர்கள் கொடுக்கக்கூடிய நமக்கு பலன்கள், அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய பூஜைகள் எதுவா இருந்தாலும் அது எல்லாமே வந்து பகவானுக்கு தான் போய் சேரும். அதே மாதிரி அவர்கள் அருள் பாலிக்கக்கூடிய எந்த ஒரு அருளும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட இருந்து தான் வந்தது. எப்படின்னா அவர்கள் அனைவருமே பகவானிடத்தில் இருந்து வந்தவர்கள் தான். சோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ எல்லாமே வந்து மகாவிஷ்ணுனுடைய எந்த ஒரு யாகங்கள், அதாவது நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய தவங்கள், யாகங்கள், தானங்கள் சர்வமும் வந்து மகாவிஷ்ணுவுக்கு போய் சேர்கிறது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ விஷ்ணுவிற்கா அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. சோ நமக்கு இந்த பௌதிக உலகத்தோட இருக்கக்கூடிய இந்த பந்தத்தை எப்படி நாம வந்து கட் பண்ணி விடணும் அப்படிங்கிற அந்த இதுல பார்க்கும்பொழுது நாம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே விஷ்ணுவுக்காக நம்ம வந்து சமர்ப்பணம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நாம இந்த பௌதிக உலகத்தோடு இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை நாம வந்து முக்தி அடைய செய்கின்றோம். அந்த பந்தத்திலிருந்தே நம்ம விடுபட ஆரம்பிக்கின்றோம். எனவே உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். சோ உனக்கு நேத்து நம்ம பார்த்தோம் அந்த செகண்ட் சாப்டர்ல. சோ அதாவது உனக்கு செய்வதற்கு, அதாவது உன்னுடைய கடமைகளை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, அதனுடைய பலன்களை எதிர்பார்ப்பதற்கு உனக்கு அதிகாரமே கிடையாது அப்படிங்கறத வந்து கிளியராவே சொல்லிட்டாரு பகவான். அதே மாதிரிதான் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் நம்ம அவரது, அதாவது பகவானுடைய திருப்திக்காக நாம செய்ய வேண்டும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். எப்படி நாம பந்தத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை இந்த ஸ்லோகத்திலே நமக்கு கிளியரா தெரிகிறது நமக்கு. அதே மாதிரி யாகங்கள் செய்வதால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் அனைவரும் உங்களை மகிழ்விப்பர். எப்படி அவர்களை நாம மகிழ்ச்சி, அதாவது நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு நற்காரியங்களும் சரி, அந்த பூஜை புனஸ்காரங்களும் சரி, அவர்கள் ஏத்துண்டாங்கனாக்கா அந்த அதிதேவதையினுடைய பலன் என்னவோ அது நமக்கு வந்து கிடைக்கிறது. சோ மனிதர்களும் தேவர்களும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். சோ இந்த சமுதாயம் வந்து உயர்ந்து நல்ல நிலைமையில வாழணும்னாக்கா நாமளும் வந்து செய்ய வேண்டிய அந்த ஆஸ்பரிட்டிஸ் எல்லாமே வந்து செய்யணும். செஞ்சாதான் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுற்றிலும் வந்து செழுமை, நல்ல பலன்கள் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக தொடரும். சோ அப்ப நாமமும் சேமமா இருப்போம். சோ இதெல்லாமே கண்டிப்பா செய்யணும். தானங்கள், தவங்கள், யாகங்கள் இதை எப்பொழுதுமே ஒருவர் துறக்கவே கூடாது. இது கண்டிப்பாக செய்ய வேண்டியது. அனைத்துமே பகவானுக்கு போய் சேர்கிறது. பகவானும் வந்து அந்த சந்தோஷத்துல நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்ன்ற ரட்சணையும் அவர் செய்கின்றார்.
சோ விஷ்ணு கிட்ட இருந்தாது நம்ம கிருஷ்ணர், அவர்கிட்ட இருந்து வந்தது நம்ம பிரம்மா அவர்தான். கிருஷ்ணர் அவர்தான் பாத்தீங்கன்னாக்கா வேதங்களுடைய நாயகனும் அவர்தான், ஓம்காரத்தினுடைய சொரூபமும் அவர்தான் அப்படிங்கறத நம்ம 9th சாப்டர்லாம் படிப்போம். சோ அப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர் எல்லா வேதங்கள் எல்லாம் அவருக்கு பிரம்மருக்கு சொன்னது நம்மளுடைய பகவான் தான். அவர் வேதங்களை ஏற்றி பிரம்மா ஏற்றினார், அதாவது அவர் ஏற்றினார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதுல வர்ணாசிரம தர்மம் முன்னாடி கூட நான் சொல்லியிருக்கேன். சோ அதுல பாத்தீங்கன்னாக்கா 4 வித சமுதாய பிரிவுகள். அந்த சமுதாய பிரிவுல ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா விவசாயம் செய்யறவங்க, அதுக்கப்புறம் அந்த சூத்ர பிரிவுகள் எல்லாமே உண்டு. சோ அவர்கள் தத்தம் கடமைகள் என்னென்ன இருக்கு, அதாவது ஒருவருக்கு அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் எப்படி தெரியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு மனசுல வரும். சோ நம்ம என்ன செய்கின்றோமோ அதுக்கு ரிலேட்டடா வேதங்கள்ல என்ன சொல்லிருக்கு அது பிரகாரம் தான் நம்ம செய்யறோம். நாம ஒரு பிராமணரா இருந்தாக்கா வேதங்களை கற்க வேண்டும், அதை முறையாக பயிற்சி செய்ய வேண்டும், முறையாக நம்ம அடுத்தவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனுடைய அந்த தர்மம் அதுதான் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். அதே மாதிரி சத்திரியனா இருந்தாக்கா போர் புரிய வேண்டும், நாட்டை காப்பாற்ற வேண்டும், அது எல்லாமே வேதங்கள்ல சொல்லி இருக்கிறது தான். அதே மாதிரி ஒரு வைசியனா இருந்தாக்கா அவர் வியாபாரம் செய்ய வேண்டும் அப்படின்னா இந்த சமுதாயத்துக்கு வேண்டிய உணவு இதெல்லாமே துணி மணி இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வியாபாரம் மூலமா தான் நமக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி அது ப்ரொடக்ஷன் பண்றதும் பாத்தீங்கன்னாக்கா விவசாயிகள். அதுல பாத்தீங்கன்னாக்கா அடிமட்டத்துல வேலை செய்யறவங்க அவங்களுடைய கடினமான உழைப்பு அது எல்லாமே இல்லைன்னா நம்ம இன்னைக்கு உணவே முடியாது. ஸோ அட் எவ்ரி பாயிண்ட் ஆஃப் டைம் எவ்ரி ஒன் ஆர் டூயிங் தேர் டியூட்டிஸ். அதே மாதிரி அவங்களே நாம எப்பொழுதுமே ஒரு அந்த ரெஸ்பெக்ட் ஈக்குவாலிட்டியை நம்ம என்னைக்குமே மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுதான் இந்த கடமைகள். எங்கிருந்து அந்த கடமைகள் சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க, வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த கடமைகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா யாகங்கள் செய்வதால் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த கடமைகளோட நெக்ஸ்ட் யாகங்கள் செய்யும் பொழுது நமக்கு மழை என்பது உருவாகிறது. மழை இல்லைன்னா நமக்கு விளைச்சல் என்பது கிடையாது. ஸோ தட் இஸ் a cycle actually. ஸோ அந்த மழை இல்லாமல் போனால் நமக்கு உணவுக்கு பற்றாக்குறை கண்டிப்பாக வரும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தானிய விளைச்சல் எல்லாமே வருது. அந்த தானியங்கள்ல இருந்து நாம தான் உணவு வருகிறது. இந்த உணவை நாம பகவானுக்கு படைத்து நாம உண்பதால் நாம பிரசாதமாக அது கருதப்படுகிறது. சோ எது பிரசாதம்னாக்கா நாம் எந்த ஒரு உணவை சமைத்தாலும் அதை பகவானுக்கு அர்ப்பணித்து நாம சாப்பிடும் போது அது பிரசாதமாக ஆகிறது. நம்மளுடைய சுய புலன் திருப்திக்காக நம்ம செய்யக்கூடிய உணவு, அதாவது கடவுளையே மறந்துட்டு இது எனக்கு பிடிக்கும்ட்டு மட்டும் நான் மட்டும் செஞ்சு சாப்பிட்றேன் பாரு, பகவான் இருக்காருன்றதையும் ஞாபகம் இல்லாம அது பாவத்தை உண்பதற்கு சமம் என்பதையும் பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்களை நம்ம பார்க்க போறோம். இதுதான் அந்த யாக சக்கரம் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த கலியுகத்துல நெக்ஸ்ட் சாப்டர்ல நம்ம யுகங்கள் எல்லாமே படிப்போம். ஸோ இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நம்ம பாவ விடுதலைக்கும் சரி, நம்ம பக்தி மார்க்கத்துல போகணும்னாலும் சரி, ஈஸியா செய்யக்கூடியது சங்கீர்த்தனம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜபம் பண்ணுவதுதான் மெயினா. பாட்டு அந்த கீர்த்தனம் அதையே அந்த ஜபத்தையே கீர்த்தனமாக பாடுவது ஆக்சுவலி. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அதாவது சைத்தன்ய மகாபிரபு இந்த சென்டர்ல இருக்கக்கூடியவர். அவர் பக்கத்துல லெஃப்ட்ல இருக்கிறவர் நித்யானந்தா. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர் பாத்தீங்கன்னாக்கா கதாதாரா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீவாசதா அவருடைய லெஃப்ட் சைட்ல. அதுக்கப்புறம் கௌரவ பக்த விருந்தா. ஸோ இந்த 5 பேரு தான் குருமார்கள். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஸ்ரீமத் பாகவதத்துல 11th கேட்டால 5th சாப்டர்ல 32nd ஸ்லோகம் இது. ஸோ இது இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்துக்கு சொல்றதுக்கு முன்னாடி இந்த பஞ்ச தத்துவ மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த குருமார்களுக்கு எந்தையுமே பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஈவன் ராமானுஜர் கல்ட்லயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஸ்ரீமத் ராமானுஜாய நமக அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ எல்லாருமே எந்த ஒரு இதையுமே ஆரம்பிப்பா. சோ குருவுக்கு என்னைக்குமே நம்ம வணங்கி செய்ய வேண்டும். சோ ஏன்னா நாம தெரியாம செய்யக்கூடிய பாவங்கள் எதுவா இருந்தாலும், தவறுகள் ஏதா இருந்தாலும் நம்ம குரு நின்னு நம்மள ரட்சிப்பார்கள். நமக்கு அந்த பாவ விளைவுகள் இருந்து நமக்கு தெரியாமல் செய்வது, தெரிந்து செய்வது கிடையாது, தெரியாமல் செய்ய நமக்கே அறியாமல் நடந்த ஒரு காரியம் அது தவறானது என்று அறிந்தால் அதுல இருந்து நமக்கு ரட்சணை உண்டு. அதுக்குதான் நம்ம எப்பொழுதுமே குருவை. So we have to always become a servant to the servant of God.
எப்பொழுதுமே நாம வந்து குருமார்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கடவுளுக்கு வந்து சேவகனாக இருந்தவர்கள். நாம அந்த சேவகனுக்கு சேவகனாக ஆக வேண்டும் எப்பொழுதுமே. அப்பதான் நமக்கு வந்து அந்த மோட்சத்துக்கான மார்க்கத்தை குருமார்கள் வந்து செய்வாங்க. குரு அனுகிரகம் இருந்தா கண்டிப்பாக நமக்கு மோட்ச பிராப்தி உண்டு. இது நம்ம என்னைக்குமே தெரிஞ்சுக்கணும். சோ நாம இந்த ஜபத்தை செய்யும் பொழுது, ஒரு நிமிஷம் நான் ஜபமாலை எடுத்துக்கிறேன். இதுதான் அந்த ஜபமாலை. ஸோ உங்க வீட்டுல எந்த மாலை இருந்தாலும் நீங்க உபயோகப்படுத்தலாம். ஸோ எக்ஸப்ட் ருத்ராட்சை மாலை, பிகாஸ் தட் இஸ் அது வந்து நம்ம சிவனுக்கே ஒரு உதித்தான ஒரு இது. ஸோ உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் கூட வரலாம். ஸோ அதனால வந்து நம்ம வந்து ராமரை கும்பிடுறோம், ஆனா சிவனுடைய மாலைன்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். எக்ஸப்ட் ருத்ராட்சை தவிர நீங்க வந்து எந்த மாலையா இருந்தாலும், துளசி மாலை வந்து ரொம்பவும் உசிதமான ஒன்று. நமக்கு மனதை தூய்மைப்படுத்தும். ஆக்சுவலி துளசி என்பது புனிதத்தின் தன்மை. அதனால வந்து இதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பெண்களா இருந்தா அந்த மந்த்லி டைம் அப்போ இதை யூஸ் பண்ணாம ஸ்படிக மாலை அந்த மாதிரி ஏதாவது நார்மலான எந்த மாலை, இந்த பாசிமணி ஊசிமணி கடையில கூட விற்கிறாங்க இல்லைங்களா, 10-15 ரூபாய், அந்த மாலை கூட நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா நீங்க சொல்லக்கூடிய மந்திரமும் அந்த போக்கஸும் தான் மிக மிகவும் முக்கியம். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது இந்த மேல இந்த வந்து நீங்க இஸ்கான்ல வந்து ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த சென்டர் பீடு வந்து கிருஷ்ணா பீடுன்னு சொல்லுவாங்க, அது சாக்ஷி பீடுன்னு சொல்லுவாங்க. நாம செய்யக்கூடிய ஜபத்துக்கு பகவானே சாட்சி, அவ்வளவுதான். ஸோ அந்த பீடு மேல நம்ம மந்திரத்தை சொல்லக்கூடாது. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நான் 3 விரல்கள், அதாவது நம்மளுடைய கையில 5 விரல்கள் உண்டு. இதுக்குள்ள வந்து பஞ்ச பூதங்கள் அடங்கி இருக்கிறது. ஆக்சுவலி இது வந்து ஆகாயத்தை குறிக்கிறது, இது காற்றை குறிக்கிறது, இது அக்னியை குறிக்கிறது, இது நீரை குறிக்கிறது, இது வந்து பூமியை குறிக்கிறது. ஸோ எப்பொழுதுமே இந்த ஏர், அதாவது காற்றை குறிக்கக்கூடிய ஆள்காட்டி விரலை நம்ம விட்டுட்டு தான் செய்யணும். இந்த ஆள்காட்டி விரல் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒருவருடைய அகங்காரத்தை எப்பொழுதுமே வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும். இதோட சேர்த்து நாம வந்து இந்த ஃபிங்கர் பாயிண்டிங் நம்மளை பார்த்து பண்ணோம்னு வச்சுக்கோ, நம்மளுடைய அகங்கார தன்மை தான் மேலோங்கும். நீங்க வந்து இதை வந்து தூர விலகணும். ஸோ அதனால்தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்பவுமே ஈஸியா அடுத்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விரல் இது ஆக்சுவலி. ஸோ அதனால்தான் இதை வந்து நம்ம தூர வைக்கணும். ஸோ நம்ம விட்டு அந்த பண்பு கூட நம்மளை விட்டு போகணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த ஃபர்ஸ்ட் பீடை எடுத்துக்கிட்டு நீங்க வந்து இந்த முழு மனதோட நீங்க வந்து உங்க ஆடியோ வந்து உங்க காது கிட்ட கேட்கிற அளவுக்கு மட்டுமே சப்தம் இருந்தா போதும். ரொம்ப பலமா சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்களுடைய எனர்ஜி லெவல்ஸ் வந்து இதாயிடும். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நீங்க சொல்லிட்டு வரணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தான்ட்டு ஃபர்ஸ்ட் பீட்ல சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு முழுமையான ஒரு மந்திரம் சொன்ன பிறகுதான் உருட்டணும். இது மாதிரி இந்த மாலையில 108 இருக்கும். ஸோ இந்த ஒரு ரவுண்டு பண்ணும்போது நீங்க ஒரு மாலை பண்ண மாதிரி. ஸோ நம்ம பிரபுபாதா அவங்க சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வந்து 16 ரவுண்டு பண்றவங்களுக்கு வந்து மோட்சத்துக்கான மார்க்கத்துக்கு உண்டு அப்படிங்கறது வந்து அவர் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ நீங்க எடுத்த உடனே 16 ரவுண்டுக்கு போயிடாதீங்க. ஒரு ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டடி லைக் டார்டாய்ஸ், அப்புறமா வின்ஸ் த ரேஸ்ன்ற மாதிரி பண்ணுங்க நீங்க. ஸோ அதுதான் என்னுடைய அட்வைஸ் உங்களுக்கு எல்லாருக்கும். ஸோ இந்த மகா மந்திரத்தை வந்து நீங்க வந்து கண்டிப்பாக ஜெபித்தால் உங்களுக்கு டிப்ரெஷன்ல இருக்கவங்க கூட வந்து கியூர் ஆறாங்க. நீங்க 6th சாப்டர் படிக்கும் பொழுது நான் வந்து சில பிரபலங்கள் எல்லாம் இதுல இருக்கிறதெல்லாம் நான் சொல்லுவேன். நான் அப்ப பார்க்கலாம். எஸ் 13 ஸ்லோகம் வாசிங்க மாதா. யக்ஞசிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹ புஞ்ஜதே தே த்வகம் பாபா ஏ பசந்த்யாத்ம காரணாத். ஸோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்படுகிற உணவு பார்த்தீங்கன்னாக்கா அதை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். ஸோ அதுதான் நம்ம முன்னாடி கூட அந்த யாக சக்கரத்துல இருந்து நம்ம பார்த்தோம். நம்ம வீட்டிலேயே கூட சமைக்கும் பொழுது சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் அந்த அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்காக பண்ணோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நமக்கு பிரசாதமாக ஆகிறது.
அதையே வந்து நம்ம வந்து கடவுளே நினைக்காம நம்மளுக்காக சாப்பிடும்போது பாத்தீங்கன்னாக்கா பாவத்தை தான் நம்ம உண்கின்றோம் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் தான் இது. சோ யாகத்தில் அதே மாதிரி எங்கேயாவது நம்ம கோயில்கள்ல வந்து யாகங்கள் இந்த பூஜைகள் எல்லாம் செய்யறாங்க இல்லையா, அந்த இடத்துல செய்யக்கூடிய உணவு நம்ம சாப்பிடும் பொழுது எதுக்கு கோயிலுக்கு போன பிரசாதம் வாங்குறோம்னாக்கா ஃப்ரீயா கிடைக்கிறதுன்னு கிடையாது. ஆக்சுவலி அதுல வந்து பகவானுடைய கருணை உண்டு. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்து நம்ம வந்து உடலுக்கு நம்ம வந்து சாப்பிடும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா நாம கூட டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். நம்ம வந்து பாவ விளைவுகளிலிருந்து விமோசனம் கிடைக்கும். இனிமே பாவங்கள் செய்யக்கூடாது என்ற அந்த மனதும் நமக்கு வந்து திண்ணமாக வந்து சேரும். அதனால்தான் நான் வந்து பிரசாதங்கள் எப்பொழுதுமே மனதை வந்து நமக்கு வந்து ஸ்திரத்தன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ எப்பொழுதுமே பிரசாதம் வந்து வாங்காம இருக்கக்கூடாது. இட் கிவ்ஸ் மோர் எனர்ஜி. ஆனா வந்து பேசிக்கா நம்ம பாவ விளைவுகளுக்கு அது மோட்சத்தை குடிக்கிறது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ரீசன். ஸோ ஃபோர்மோஸ்ட் ரீசன் அதுதான். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாவங்களிலும் விடுபடுகிறார்கள். தனது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா உடல் தலம் என்பது இந்த பாடி. ஸோ இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. ஸோ இந்த உடல் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு கம்பேர் பண்றோம். இதுல இருக்கக்கூடிய சுவாசத்தை வந்து நம்ம வந்து பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்றுக்கு நம்ம வந்து சொல்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதுல வெளிவிடக்கூடிய, அதாவது உள் சுவாசம் வெளி சுவாசம் பண்ணும்போது அந்த வெப்பமும் சரி, வயிற்றுல செரிக்கும் போது உருவாகக்கூடிய அந்த அக்னியும் வந்து அக்னி ஸ்வரூபமா நம்ம வந்து கன்சிடர் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து இந்த உடல்ல வந்து ஓடக்கூடிய அந்த ரத்தம் வந்து நீருக்கு கம்பேர் பண்றோம். அதே மாதிரி எங்கேயாவது இருக்கக்கூடிய வெற்றிடம், இந்த உடல்ல இருக்கக்கூடிய வெற்றிடம் வந்து ஆகாயத்திற்கு வந்து நாம வந்து கம்பேர் பண்றோம். அதுதான் உடல் தலம். நெக்ஸ்ட் வந்து புலன்கள் தலம். நம்ம இந்த 5 புலன்கள், அதாவது 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், இதெல்லாமே வந்து நம்ம பார்க்கிறோம். நெக்ஸ்ட் மனது. ஸோ ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் பிக்சர் உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்களா. ஸோ இங்க கீழே இருந்து ஃபர்ஸ்ட் உடல், அதுக்கப்புறம் புலன்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மனம் பாத்தீங்கன்னாக்கா அறிவு, அடுத்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ். அதுக்கப்புறம் இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலை விட பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் வந்து பெரியது. அதே மாதிரி புலன்களை விட பாத்தீங்கன்னாக்கா மனம் என்பது பெரியது. அதே மாதிரி மனதை விட பாத்தீங்கன்னாக்கா அறிவு என்பது பெரியது. ஆனா இது எல்லாவற்றையும் விட பெரியது எதுனாக்கா ஆன்மாதான். சோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் 14 வாசிங் மாதாஜி. அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யக்ஞாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞ கர்ம சமுத்பவஹ. சோ மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. நமக்கு உணவு, சுவாசம், இது ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டு இல்லைன்னா நம்ம இந்த உலகத்துல வந்து இருக்கவே முடியாது. உணவு வயிற்றுல கருவுல உருவாகும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் தெர் இஸ் எ வீடியோ, ஐ திங்க் நம்ம ராதிகாமா உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ லைஃப் எப்படி நம்ம வந்து உருவாகிறதுன்றது. ஸோ நம்ம அந்த குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும் பொழுது தாயினுடைய அந்த தொப்புள்கொடி மூலியமாவே உணவு வாங்கிக்கிறது. அந்த சுவாசம் என்பது வெளியே வந்த பிறகு நம்ம வந்து அந்த இயங்க தொடங்கிறது, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த உணவு, அந்த சுவாசம் வந்து மிக மிக முக்கியம். ஸோ தானியங்கள் இல்லை என்றால் இந்த ஜீவனங்களே இங்க கிடையாது ஆக்சுவலி. ஸோ யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும். ஸோ யாகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இட் கம்ஸ் அண்டர் த பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். ஒருவருக்கு விதிக்கப்பட்ட கடமையில அதுவும் ஒண்ணுதான். ஸோ அதனால் நமக்கு எல்லாருக்குமே உண்டு யாகங்கள் செய்வது என்பது நம்மளுடைய ஒன் ஆஃப் த டியூட்டிஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. எஸ், 21 வாசிங்க மாதாஜி. யத்யதாச்சரதி ஸ்ரேஷ்ட தத்ததேவேதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனுபர்த்ததே. ஸோ ஒரு பெரிய மனிதன் வந்து எத்தகைய செயல்கள் செய்கின்றானோ, எத் ஆஸ்ரதி ஸ்ரேஷ்ட, அதாவது எந்த வகையான செயல்களை செய்கின்றார்களோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகிறார்கள். தத்தத் ஏவதரோ ஜனம் நாம தான். சோ தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து கொடுக்கின்றானோ, காட்டுகின்றானோ, அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றன. சோ இது வந்து ஒரு குருவுக்கு நம்ம வந்து கம்பேர் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு தலைவருக்கு நம்ம, அதாவது நல்ல
ஆன்மீக தலைவரோ யாரா இருந்தாலுமே இதை வந்து நம்ம வந்து காட்டலாம். ஸோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா you have logged in from another device. படிக்கட்டா 27? ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, அது என்ன வந்து ஸ்பெஷல். ஸோ அதனால வந்து இந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே ஒரு முன்மாதிரியா இருக்கிறதுக்கான முயற்சியை நம்ம செய்யணும் ஆக்சுவலி. ஸோ நம்ம வீட்லயே வந்து ஒரு நல்லது செய்யறோம். இப்போலாம் நீங்களாம் வந்து பகவத்கீதை கத்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க வந்து there will be a transformation உங்க வீட்டுல. சில பேர் வந்து என்ன ஆனது, இவர் வந்து பகவத்கீதை சேர்ந்தாரு இப்படி ஆயிட்டாரு என்று கூட நினைப்பாங்க சில பேர். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க மாறக்கூடிய தன்மை உங்களுக்கு வரலாம். அந்த பிராப்தம் பகவானுடைய அனுகிரகம், நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் பக்தியோடும் இந்த பகவத்கீதையை கேட்கிறீங்களோ அந்த அளவுக்கு பகவான் உங்களுக்கு கருணை புரிந்து நீங்க அந்த மார்க்கத்துக்கு செல்வீர்கள். இது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அப்போ உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா என்ன ஆச்சு, இவர் இப்படி டிஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வரும். ஆனா அதை வந்து நீங்க கண்டினியூ பண்ணி செய்யும்போது வீட்டுல அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரும்போது அவங்களே உங்க பின்னாடி வரக்கூடிய அந்த இதுவும் வரும். ஸோ யூ கேன் see the transformation in the family itself. ஸோ அதே வந்து ஒரு சிம்பிள் எடுத்துக்காட்டா நம்ம எடுத்துக்கலாம். பெரிய மனிதர் லெவல்ல போலன்னாலும் நம்ம வீட்லயே நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் 27 மாசம். பிரகிருதேஹே கிரியமாணானி குணைஹி கர்மாணி சர்வசக அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹமிதி மன்யதே. எஸ், யார் ஒருவர் நான் தான் இந்த செயல்கள் செய்கின்றேன், ஐ எம் த டூயர் அப்படின்னு நினைக்கிறாங்க வந்து அது பாத்தீங்கன்னாக்கா அது ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது அகங்காரம். அதனாலதான் அந்த செயல்கள் அவங்க அப்படி நினைப்பாங்க. ஆக்சுவலி எல்லாமே நான் தான் செஞ்சேன், ஆனா உண்மையிலே நாம் எதுவுமே செய்யறது கிடையாது. பகவான் தான் நம்மளை செய்ய வைக்கிறார் அப்படிங்கிற ஞானம் வந்து நமக்கு இருக்கணும். ஸோ நான் இன்னைக்கு பகவானுக்கு இந்த கைங்கரியம் செய்கின்றேன் அவருடைய கருணையால் அப்படின்னு சொல்றதுதான் வந்து ஒரு ட்ரூ ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து நான் அந்த பூஜை செஞ்சேன், ஸோ இதை பண்ணேன், ஐ எம் த கிரேட், நான் இந்த அளவுக்கு நான் எல்லாருக்கும் தான தர்மங்கள் கொடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அகங்காரத்தால் வரக்கூடிய வார்த்தைகள். ஸோ அது அந்த இது வந்து செய்யவே அந்த மாதிரி வார்த்தைகள் வரவே கூடாது. அதை பத்தி தான் சொல்றாங்க. ஸோ எதுக்காக வந்து ஒருத்தர் வந்து தான் தான் இந்த செயல்களுக்கு கர்த்தா அப்படின்ட்டு எதனால வந்து நினைக்கிறாரு அப்படிங்கிறத வந்து கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான் இங்க. எதனா ரீசன், அதுக்கு பிஹைண்ட் ரீசன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அகங்காரம், இங்கிலீஷ்ல ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லுவாங்க. ஸோ அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால், அதாவது அதனுடைய இம்பாக்ட் எதனாலனாக்கா இந்த அகங்காரம் எதுல இருந்து நமக்கு வருதுனாக்கா நாம் இந்த உலகத்தினுடைய 3 குணங்களோட சம்பந்தப்பட்டவர்கள். எஸ்பெஷலி ரஜோகுணம் தான் இது நம்ம சொல்லணும்னாக்கா. ஸோ இந்த முக்குணங்களிலே பாத்தீங்கன்னாக்கா இந்த அகங்காரத்துக்கு ஃபர்ஸ்ட் வர்றதே வந்து ரஜோகுணம் தான். நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கட்டா, ஸோ இன்னைக்கு இவ்வளோ இருக்கு, நாளைக்கு இவ்வளோ வரும், என்னுடைய எதிரியை நான் கொண்டுட்டேன், இந்த மாதிரியான ஒரு இதெல்லாமே வந்து எல்லாமே ஐ எம் த டூயர், நான் தான் இது செய்கின்றேன் அப்படிங்கிறது. அதாவது கடவுள் இருக்காருன்ற அந்த நாலேஜ் கூட பத்தி அது செகண்டரி. ஸோ எல்லாரை விட நான் தான் பெருசு அப்படிங்கிற நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். ஸோ யார் ஹூ இஸ் த டூயர் அப்படிங்கிற அந்த நினைப்பு யாருக்கு வரும்ன்றத வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்லியிருக்கார். எஸ் 36 and 38 வாசிங். ஸ்ரீ பகவான் உவாச்ச அர்ஜுன உவாச்ச அத கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷः அனிச்சன்னபி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதः. எஸ், வாசி தூமேனாவ்ரியதே வன்ஹிः யதாதர்ஷோ மலேன ச யதோல்பேனாவ்ருதோ கர்ப்பः ததா தேனேதமாவ்ருதம். எஸ், ஸோ நான் இந்த ஸ்லோகம் இந்த இதுக்கான சம்மரியில கூட நான் சொல்லேன், ஒருவர் எதனால் பாவச் செயலை செய்ய தூண்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். நம்ம அதுக்கு மூல காரணமே வந்து காமமா இருக்கக்கூடிய அந்த மோகம், அதாவது நம்மள பேராசை, அதுதான் காரணம். லஸ்ட்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து கேட்கிறார், ஒருவர் விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் வந்து 36 ஸ்லோகத்துல வைக்கிறார். அதுக்கு பகவான் சொல்றாரு, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதே அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளால், the different
டிகிரிஸ் ஆஃப் லெவல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா லஸ்ட், டிஃப்ரெண்ட் டிகிரிஸ் ஆஃப் லஸ்ட். அதாவது ஒவ்வொரு லெவல்ஸ்லயும் வந்து நம்ம வந்து இந்த உயிர் வாழிகள் வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றோம். எதனால் மறைக்கப்பட்டிருக்கின்றோம்? நம்மளுடைய மோகத்தால் மறைக்கப்பட்டிருக்கின்றோம். ஸோ ஒருத்தர் வந்து இந்த ஃபயர் பாத்தீங்கன்னாக்கா எரியும் பொழுது, இந்த தீ எரிஞ்சிட்டே இருக்குனாக்கா அதுல புகை வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த புகையில நமக்கு ஸ்டில் வி வில் பி ஏபிள் டு சி, நம்மளால வந்து அந்த நெருப்பை பார்க்க முடியும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா காமத்தினுடைய லெவல் வந்து ரொம்ப கம்மி. திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் மினிமம் லெவல் டிகிரி ஆஃப் த லஸ்ட் அப்படின்ட்டு நம்ம டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு பகவான். ஸோ இது வந்து மனிதனுடைய லைஃபுக்கு நம்ம வந்து கம்பேர் பண்றோம். ஸோ மனிதனுக்கு நுண்ணறிவு என்பது உண்டு. ஸோ அவன் வந்து இந்த சிறிய காமத்திலிருந்து மீண்டும் விடுபட்டு நாம வேணும்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹி கேன் கம் பேக் டியூ டு த ஸ்பிரிச்சுவலிட்டியால வந்து மீண்டும் பகவானுடைய அந்த மோட்ச நிலைக்கு போகிறதுக்கான மார்க்கத்துக்கு அவங்க செல்லக்கூடிய மார்க்கம் உண்டு. நமக்கு சின்னதா ஒரு ஆசை, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மோகம் இருந்தாலும் ஆனா அது தவறுன்னு உணரக்கூடிய தன்மை நமக்கு அறிவு வந்து பகவான் கொடுத்திருக்கார். ஸோ அதை எதையுமே வந்து இந்த மாதிரி ஆசைப்படக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு சந்தோஷப்படணும்ன்ற அந்த மனசு வந்து திருப்பிட்டு போக முடியும் நம்மளால. அது எப்ப போக முடியும்னாக்கா நம்ம பக்தி மார்க்கத்துல இருந்தா மட்டும்தான் அந்த ஞானம் என்பது நமக்கு வரும். ஆனா ஒருவருக்கு அந்த பக்தி மார்க்கம் இல்லைன்னாக்கா மேலும் மேலும் அந்த மோகத்தினுடைய அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் லெவல், மிடில் லெவல், மத்தியமான லெவல் எப்படின்னாக்கா ஒரு கண்ணாடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா தூசி ஃபுல்லா படிஞ்சிருந்தா அதுல போய் நம்மளால நம்மளுடைய உருவத்தை கண்டிப்பாக காண முடியாது. ஸோ அந்த இது எப்படி குறிக்குதுன்னா ஒரு அனிமல்னுடைய லைஃப் கம்பேரிஷன். ஆக்சுவலி இந்த மோகத்தினுடைய அளவு வந்து ஒரு மிருகத்தினுடைய வாழ்க்கைக்கு ஓமையாக கருதப்படுகிறது. ஸோ அவங்க ஒரு மிருகத்தினுடைய இது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மீண்டும் அந்த காமத்திலிருந்து நம்மளால வெளியே வரவே முடியாது. அந்த லெவலுக்கு போனா கூட நம்மளால வந்து வி கான்ட் கம் பேக், இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு வந்து வர முடியாது. ஒரு மனிதனுக்கு மிருகத்தன்மை அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த டிகிரி லெவலுக்கு இருக்கக்கூடிய அந்த மோகம் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மீண்டும் இந்த பௌதிக உலகத்திலிருந்து அந்த பந்தங்கள்ல இருந்து விடுபட்டு ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு வர்றதுக்கான மார்க்கம் வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு மோகம் நமக்கு இருக்கவே கூடாது. அது செகண்ட் திங். மூணாவது பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் லெவல். இது எப்படின்னாக்கா நகராமலே இருப்பாங்க இல்லைங்களா, எந்த ஸ்திரமான அதாவது அசையாத இது எல்லாமே வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வஸ்துக்கள் நமக்கு தெரியும், அதாவது மரம் செடி கொடிகள் இல்லைங்களா. தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல் டிகிரிக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்காரு பகவான். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு தாயினுடைய வயிற்றுல வந்து கரு உருவாகும் பொழுது, தட் இஸ் a fetus in the womb, mother's womb. ஸோ அதுக்கு வெளி உலகமே தெரியாது. அந்த 9 மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாது, ஃபுல் கவர்ட். அப்படின்னா அந்த மாதிரி ஒரு லெவல்ல இருக்கக்கூடிய மோகம் வந்து ஒரு உயிர் வாழிக்கு அதாவது மனிதனுக்கு இருந்தால் அவன் ஃபுல்லாவே வந்து மீண்டும் இந்த இதுல இருந்து மீண்டு வரவே முடியாது. ஸோ அது எப்படி வந்து கம்பேர் பண்றாங்கனாக்கா ஒரு மரச்செடி கொடிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசையவே அசையாது ஸ்தலத்திலிருந்து. ஸோ அந்த இதுக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்காரு பகவான். இது நம்ம இந்த 3 டிகிரிஸ் ஆஃப் லெவல்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. எஸ் 37 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரிணம். எஸ், மிக வைரினம். மிக வைரினம் எது? மிகப்பெரிய இந்த காமம் தான் வந்து மிகப்பெரிய இந்த மோகத்துக்கான காரணம் ஆக்சுவலி. ஸோ பகவான் சொல்றாரு காமமே இதற்கு காரணம். அதாவது நம்மளுடைய ஆசை, அளப்பரியாத ஆசை இருக்கு பாருங்க, டிசையர்ஸ், அந்த இது வந்து நமக்கு எப்பொழுதுமே நன்மையே பயக்காது. ஸோ ஆசையினுடைய லெவல் கொஞ்சமா இருந்தா நம்ம வந்து ஓகே, மிடில் லெவலுக்கு போகும்பொழுது நம்மளால இந்த உலகத்துக்கு வர முடியாது. மீண்டும் வந்து நம்ம இந்த உலகத்தை சுத்திட்டே இருப்போம். அதே மாதிரி ஹையஸ்ட் லெவல் போனோம்னா கீழ் உலகங்களுக்கு தான் நாம் செல்வோம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி, ஸோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது வந்து ஹையஸ்டா வர்றது வந்து ரஜோகுணத்தில். பின்னர் கோபமாக உருவெடுக்கும். ஏன்னா அவங்க அடைய வேண்டியதை அடைய முடியாத பொழுது கண்டிப்பாக அது கோபத்துக்கு கன்வெர்ட் ஆயிடும். அது ஆக்சுவலி இந்த உலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும் அர்ஜுனா அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்றார். அதை விட பெரிய இந்த பாவமான விரோதி எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. ஒருவருக்கு மோகம் ஜாஸ்தி இருந்ததுனாக்கா அது வந்து அவங்களுக்கே வந்து அழிவை தான் உண்டு பண்ணும்.
அததான் வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ் 42 வாசிங்க. இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்திஹி யோ புத்தே பரதஸ்து சஹ. எஸ், இந்திரியாணி அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்திரியாணி மீன்ஸ் புலன்கள். பரான் பாகூர், ஸோ அதாவது இந்த உடலை விட மேன்மையானது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே வந்து இந்த உடலை விட பெரியது. அதாவது புலன்கள் வந்து பெரியது. முன்னாடி அந்த ஏரோ பார்த்தோம் இல்லைங்களா இந்த பர்டிகுலர் ஸ்லைட் நம்ம. ஸோ உடல் தளம், மனத்தளம், அதுதான் இது. ஸோ இந்த உடல் தளத்தை விட புலன்கள் பெரியது. அதை தான் வந்து அங்க சொல்றாரு பகவான். ஸோ இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக. ஸோ இந்த ஜடப்பொருள், இதை வந்து இந்த உடலை வந்து ஜடம் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம் தமிழ்ல. இந்த ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களை விட உயர்ந்தது அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்த மனதை விட உயர்ந்தது எதுன்னா புத்தி. ஏன்னா புத்தி ஸ்திரமா இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து எல்லாத்தையுமே நல்ல வழியில் எடுத்துட்டு போறதுக்கான நாலேஜ் நமக்கு இருக்கும். ஸோ அதேதான் வந்து புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. ஆனால் அவன் மீன்ஸ் ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். எல்லாற்றை விட ஆத்மா வந்து உயர்ந்தது அப்படிங்கிறதையும் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்லியிருக்கார். ஸோ இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ ஐ வில் ஸ்டாப் மை. ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்ம யோகோ நாம த்ரிதீயோ அத்தியாயः. ஓம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. எஸ், கிருஷ்ணா பிரபு, நீங்க போல் கொஸ்டின். ராதிகாமா, ஐ திங்க் யூ ஹேட். ஹரே கிருஷ்ணா மேம். யா, ஸ்டார்ட் பண்ணலாமா ஸ்டோரி? எஸ் எஸ் எஸ். கொஞ்சம் சவுண்ட். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தெரியுதா? You are not visible, ma. Visible? Okay. No. Okay. Hare Krishna devotees. So Pika, You are not visible, Radhika ma. You are not. Spotlight பண்ணிக்கோங்க. Hare Krishna devotees. வந்து நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் டே நம்ம கேட்ட கதை வந்து நம்ம அர்ஜுனரோட கதை கேட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து அதாவது வார்ல மிடில் ஆஃப் த வார் ஃபீல்ட்ல அவர் கன்ஃபியூஷன் வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த கதை, இந்த ஹோல் பகவத்கீதாவே அதை வச்சுதான் நடந்துச்சு. ஸோ நம்ம வந்து அந்த கதையை பார்த்தோம். இன்னைக்கு வந்து வி வில் சி ஒரு ஒன் மோர் ஸ்டோரி. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபர்ஸ்ட் டே, அதாவது பகவத்கீதாலாம் ப்ரீச் பண்றதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிரவுண்ட் இருக்கு இல்லையா, குருக்ஷேத்ரா கிரவுண்ட், அது வந்து ரெடியா, இப்போ ஒரு கிரிக்கெட்டா இருந்தா கூட உங்களுக்கு தெரியும் இல்லையா, எல்லாம் கிளீன் எல்லாம் பண்ணி கிளியர் பண்ணி விட்டுவாங்க. அந்த மாதிரி குருக்ஷேத்ரா வார் ஃபீல்டு கூட ஃபுல்லா கிளீன் பண்ணி கிளியர் பண்றதுக்கு அவங்க யூஸ் பண்றது வந்து நிறைய பெரிய பெரிய யானைகள் அதெல்லாம் வச்சுதான் அந்த ஃப்ளோரை வந்து கிளியர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவங்க கிளியர் பண்ணிட்டு இருக்கிற அந்த ப்ராசஸ்ல வந்து அன்னைக்கு வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வந்து ஒரு ரவுண்ட் எல்லாருமே அவங்க வந்து பார்ப்பாங்க இல்லையா, அந்த பொசிஷன் எல்லாம் பார்க்கறச்சு இவங்க ரெண்டு பேருமும் வந்து பார்ப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த டைம் வந்து ஒரு அந்த என்டையர் சீன்ல வந்து ஒரு யானை வந்து ஒரு செடியை எடுக்கறச்சே அங்க வந்து ஒரு அம்மா ஸ்பாரோ இருக்கும், அதுக்கு 4 குட்டி இருக்கும். ஸோ அந்த 4 குட்டியும் வந்து அதோட நெஸ்ட்லயே அப்படியே கீழே வந்துடும். ஸோ என்ன பண்றதுன்னே தெரியாத ஒரு சிச்சுவேஷன்ல வந்து, ஜஸ்ட் ஒரு செகண்ட், அந்த ஸ்டோரி, ஸோ அது வந்து கீழே வந்துடுமா. ஸோ இது வந்து அந்த அம்மாவுக்கு வந்து எப்படி, அப்பதான் குட்டி குஞ்சுகளும் இருக்கும், இந்த ஃபுல்லா அந்த குழந்தைங்களும் கீழே சாஞ்சிடும், என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியாத டைம் தான் கரெக்டா அர்ஜுனரும் கிருஷ்ணரும் வந்து அங்க பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ அன்னைக்கு காலையில ஆக்சுவலா வந்திருப்பாங்க, இது மொத்தமே நடந்த ஸ்டோரி டைம். ஸோ உடனே வந்து என்ன ஆகும்னா, இந்த குட்டி பறவை வந்து இவரை சுத்தி வந்துட்டே இருக்கும், கிருஷ்ணரை சுத்தி வந்துட்டே இருக்கும். அப்போ வந்து என்னன்னா, இந்த கான்வர்சேஷன் வந்து அந்த ஸ்பாரோவுக்கும் கிருஷ்ணருக்கும் நடக்கிற கதை தான் இன்னைக்கு சொல்ல போற கதை. ஸோ உடனே என்ன ஆகும்னா, இந்த கிருஷ்ணரை பார்த்து அந்த ஸ்பாரோ சொல்லும், இதை பாருங்க, நான் வந்து இந்த பிரச்சனையிலேயே இல்லை, எனக்கு என்ன ஆச்சுன்னா, எனக்கு இருக்கிற 4 குட்டிங்களும் சரி,
என்னோட குஞ்சுகளும் என்னோட வீடும் ஃபுல்லா வந்து அந்த யானை வந்து எனக்கு கீழே போட்டுச்சு. இப்போ நான் எப்படி என்னோட குழந்தைங்களை காப்பாத்துவேன்? நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்வாரு, பாருமா இது எதுவுமே என் கையில, இது நான் பண்றது எதுவுமே இல்லம்மா, சில இதெல்லாம் வந்து விதிப்படிதான் நடக்கும், எனக்கு நான் பண்ண போறது இல்லை அப்படின்றது. சோ உடனே அந்த ஸ்பாரோ சொல்லுது, என்னதான் இருந்தாலும் எனக்கு வந்து இதெல்லாம் புரியல, ஆனா எல்லாமே பண்ணது நீங்க தான், அதனால உங்களால கண்டிப்பா ஏதோ ஒண்ணு பண்ண முடியும், நீங்க பண்ணியே ஆகணும், ஏன்னா எனக்கு இருக்கிறது இந்த குட்டிகள் தான். சோ அப்படின்னு சொல்லுது. சோ உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்றது எனக்கு விளங்குது, ஆனாலும் என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் ஒரு காலத்தோட சிச்சுவேஷனோட இதுதான் கம்ப்ளீட்டா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்லிட்டு இருக்கு. சோ இது காலத்தோட சிச்சுவேஷன்னா எனக்கு காலமே நீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாரோ சொல்லுது. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணரோட சங்கு சக்கரம் தான் காலம், காலமோட கம்ப்ளீட் கண்ட்ரோல் சங்கு சக்கரத்துல தான் இருக்கு. சோ இது வந்து சொல்லுது, எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தைகள், எனக்கு புரியவே புரியாது, அதனால நீங்க தயவு செஞ்சு இவ்வளவு எல்லாம் என்ன கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க, எனக்கு நல்லா தெரியும் நீங்க தான், நீங்க நினைச்சீங்கன்னா எது வேணா பண்ண முடியும், இப்ப வந்து என்னோட பசங்களை உங்க கையில வைக்கிறேன், அதோட உசுறு உங்க கையில தான், நீங்க என்ன டிசைட் பண்றீங்களோ எனக்கு அது ஓகே, நீங்க காப்பாத்துறீங்களோ இல்ல நீங்க தான் அழிக்கிறீங்களோ அது எதுவா இருந்தாலும் நீங்க தான் பண்ணணும், ஆனா நீங்க டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட அந்த பறவை சொல்லுது. கிருஷ்ணர் சொல்றாரு, சரி சரி, அப்போ நீ போய் ஒரு 2 வாரத்துக்கு சாப்பாடு எல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோ, ஒரு 2 வாரத்துக்கு எனக்கு. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி வருது. இந்த கான்வர்சேஷன் வந்து வெறும் அந்த கிருஷ்ணருக்கும் ஸ்பாரோக்கும் ஒண்டிதான் கேக்குது. அர்ஜுனருக்கு ஒன்றும் புரியல, அவர் ஏன் இந்த ஸ்பாரோ சுத்தி சுத்தி வருதுன்னு சொல்லிட்டு சுஷு அப்படின்றாரு, அதுவும் சுத்திட்டு அது போயிடுது. சோ அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல இல்ல அது என்ன ஆச்சுன்னா, நம்ம இந்த யுத்தத்துக்கோசரம் நடக்கிறச்சே அதோட வீடும் அதோட குட்டிங்களும் கீழே விழுந்துச்சான், அப்படி ஐயோ அப்படியா அப்படின்னு ரொம்ப இலகிய மனசோட அர்ஜுனர் கேட்கிறாரு. உடனே என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்காரு இல்லையா நம்ம அந்த யானை இல்ல, அந்த யானைனாலதான் இதெல்லாம் ஆச்சு, அர்ஜுனா நீ வந்து உன்னோட அம்பை என்கிட்ட கொடு அப்படின்னு. அர்ஜுனா செம்ம டென்ஷன், ஐயோ அம்பா நானா கொடுக்கறது, ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணர் வந்து ஃபர்ஸ்ட் எடுக்கவே மாட்டேன்றாரு. சோ ஃபர்ஸ்ட் அவர் வந்து அம்பு கேட்ட உடனே அர்ஜுனர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. அப்புறம் கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல நான் அம்பு எடுத்து யுத்தம் தானே பண்ண மாட்டேன், நீ குடு உன்னோட காந்தீவத்தை என்கிட்ட குடு அப்படின்னு. சோ அர்ஜுனர் வந்து ரொம்ப எசிடேஷனோட, சரி என்னதான் இருந்தாலும் யானை தானே பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசை தேத்திட்டு அவர் காந்தர்வம் கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையும் கேட்கிறாரு, நான் வேணா பண்ணவா அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல நீ குடு நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த யானையை குறி பாக்குறாரு. சோ கதை தெரிஞ்சவங்க ப்ளீஸ் சொல்லாதீங்க, சாட் ஓபன்ல இருக்கு. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாருன்னு சாட்ல டைப் பண்ணுங்க. நீங்க எல்லாம் தூங்கிட்டீங்களா இல்ல முடிச்சிட்டு இருக்கீங்களா, நான் பார்க்க முடியும். யாருமே சாட்ல டைப் பண்ணலன்னா அப்ப நான் கிளம்பணும்னு நினைக்கிறேன். சாட் எனேபிள் பண்ணிட்டேனே. சரி, அட்லீஸ்ட் கிருஷ்ணர் வந்து யானையை கொல்வாரா கொல்ல மாட்டாரா? எஸ் நோ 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 நோவா? ஓகே. சோ அவரோட குறி அவ்வளவு மோசம்னு நீங்களே நம்பிட்டீங்களா? இல்ல குறி நல்லது, ஆனா அவர் கொல்ல மாட்டார். ஓகே. சோ அவர் வந்து யானையை ஏன் பண்ணி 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 அடிக்கிறாரு. இந்த யானை கழுத்துல இருக்கிற அந்த பெல்லு வந்து தொப்புன்னு கீழே விழுது. அதை பார்த்து அர்ஜுனரால தாங்கவே முடியாது, அவர் சிரிப்பா வந்துடும். ஏன்னா இருக்கிறதுலே வில்லுல வந்து ரொம்ப பெஸ்ட்ன்னு சொன்னது வந்து நம்ம அர்ஜுனர் தான். அவரு கிருஷ்ணரை பார்த்து ஒரு லைட்டா சிரிச்சிட்டு, நம்ம எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, நம்ம எப்பமாவது விளையாடுறச்சே ஒரு எக்ஸ்பர்ட் இருந்தா கூட எப்பமாவது அந்த எக்ஸ்பர்ட் கொஞ்சம் விட்டாங்கன்னா நம்மளால தாங்கவே முடியாது, ஒரு விபரீத சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி அர்ஜுனருக்கும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு சொல்றாரு, நீங்க கொடுங்க என் கையில கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. கிருஷ்ணர் சொல்றாரு, ஒன்னும் வேண்டாம், வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு, கிளம்பலாம், நம்ம யுத்தத்துல கவனம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இந்த ப்ராசஸ்ல அதுக்கப்புறம் யுத்தம் எல்லாம் நடக்குது, அவங்க அந்த கதையை மறந்துடுறாங்க, அந்த விஷயமும் முடிஞ்சிட்டு அவங்க யுத்தம் எல்லாம் முடிச்சிட்டு வராங்க. கடைசி நாள் எல்லாம் முடிச்ச அப்புறம் என்னன்னா, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் வந்த மாதிரி கடைசி நாள் வந்து நிறைய பேர் இறந்துருப்பாங்க, சிலர் குத்து உசுறு கொலை உசுறுல இருக்கச்சே இவங்க எல்லாம் வந்து அவங்களை காப்பாத்துறதுக்கோசரம் வருவாங்க. அப்படியே ஏதாவது இருக்கான்னு அப்படின்னு சுத்தி பார்த்துட்டு இருக்கச்சே இவங்க 2 பேரும் அப்படி நடந்து வராங்க. அந்த இடத்துல ஒரே ரத்தமும் இதுவா இருக்கும். அப்ப வந்து அந்த யானையில இருந்து விழுந்த அந்த பெல் இருக்கு இல்லையா, பெரிய பெல், அதை பார்த்துட்டு அவர் கிருஷ்ணர் சொல்றாரு அர்ஜுனரை வந்து அந்த பெல்ல தூக்குங்க. அர்ஜுனருக்கு மறுபடியும் கன்ஃபியூஷன், என்னடா பெரிய வேலை எல்லாம் விட்டுட்டு இந்த பெல்ல தூக்கு அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு, அவருக்கு என்னன்னா பண்றதுல பிரச்சனை இல்லை, ஆனா எவ்வளவோ அங்க நிறைய இருக்கு, யானைகள் விழுந்திருக்கு, கத்தி இருக்கு, இதெல்லாம் இருக்கு, விட்டுட்டு இவர் ஆமாமா இந்த பெல்லா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா தூக்கு அப்படின்றாரு.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு அர்ஜுனர் தான் கேள்வி கேட்டாலும் பண்ணிடுவாரு, அவர் என்ன சொன்னாலும் கிருஷ்ணர். அவர் தூக்குறாரு. அவர் தூக்கின உடனே வந்து என்னன்னா அதோட 4 குட்டிகளும் அந்த அம்மாவும் அதுக்குள்ள இருக்கு. சோ அவர் வந்து ஃபர்ஸ்டே வந்து அந்த பெல்ல அடிச்ச ஒரே ரீசன் என்னன்னா அந்த 5 பிராணையை காப்பாத்தணும். சோ இந்த மாதிரி மகாபாரத் யுத்தத்துல கூட அந்த நான் வந்து இந்த நிலைமையிலும் நான் சரண்டர் அடைறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதை காப்பாத்துறதும் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுக்கிறாரு. அதை விட இன்னும் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஏதோ யானை பண்ணிச்சே நம்மளுக்கெல்லாம் இம்மீடியட்டா வரும், அவன் தான் வந்தான், இவங்கதான் பண்ணாங்க, நம்ம பழியே வாங்கணும், அதெல்லாம் இல்லாம பிரச்சனைக்கு தீர்வு. அதே மாதிரி அந்த சின்ன ஸ்பேரோவா இருந்தாலும் அதுக்கு எவ்வளவு ஒரு நம்பிக்கைன்னா அதுக்கு புரியவே இல்லை. நம்ம கூட சொல்லுவோம்ல, எனக்கு புரியவே இல்லப்பா. நிறைய பேர் நேத்து கூட சாட்ல போட்டிருந்தீங்க, எனக்கு புரியவே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோ அப்ப நமக்கே புரியலன்னா அவ்வளோண்டுக்கு எப்படி புரியும்? ஆனா புரியறதா புரியலையான்றது இல்ல, அதுக்கு நம்பிக்கை, கிருஷ்ணர் காப்பாத்துவாருன்ற நம்பிக்கையும் இருந்துச்சு. அதை விட என்னன்னா அவர் சொன்னார் இல்ல, ஒரு 2 வாரத்துக்கு நீ சாப்பாடு எடுத்து வச்சுக்கோன்னு. நம்மனா 10 தடவை கேட்போம், எதுக்கோசரம்னு. கேட்கறது தப்பு இல்லை, பட் குவெஸ்டின் பண்றது தப்பே இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம். ஆனா குவெஸ்டினிங் எதுக்கோசரம் பண்ணணும்ன்ற ஒரு திமிர்ல நம்ம கேட்கறதுதான் தப்பு. சோ இது வந்து என்னன்னா அது பண்ணறதால அந்த 2 வாரமும் அது வந்து அந்த பெல்குள்ளேயே பத்திரமா இருக்கு. சிலருக்கு டவுட் வரும், காத்து எப்படி போகும், அந்த பெல்ல காத்து போற ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு. சோ இதுதான் கதை. சோ இப்போ தான் அர்ஜுனருக்கு புரிஞ்சிச்சு, நம்மளுக்கு இப்ப புரிஞ்சிச்சோ இல்லையோ, அர்ஜுனருக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு. ஃபுல் பிளாஷ்பேக் ஓடுது. அப்பனா காப்பாத்தின ரீசனு இதுதான், அழிச்ச ரீசனும் அதுதான். அப்புறம் வந்து அவர் பெல்ல அடிச்சு, சோ யானை குறியெல்லாம் தவறல, அவர் வந்து கொடுத்த வாக்கும் மீறல. அந்த யானையை அடிச்ச ரீசனே வந்து அந்த பெல் அவருக்கு வேணும்ன்றதாலையும் அந்த குட்டியை காப்பாத்தணும்னு. சோ ஒருத்தரை காப்பாத்தணும்ன்ற நல்ல புத்தி இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், பழி வாங்கணும்ன்ற புத்தி இருக்காது, நல்ல புத்தியிலேயே தான் நம்ம ஆங்கிள். இதுதான் சுத்த சத்வம் அன்போம், சத்வ குணத்துக்கு மேல இருக்கிற குணம். இது வந்து கிருஷ்ணரை கொண்டு இல்ல, நம்மளையும் எல்லாருக்கும் அது உள்ள எங்கேயோ இருக்கும், அது கொஞ்சம் வெளியில கொண்டு வரணும்ன்றதுதான் எல்லாருக்குமே ஐடியா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நான் இதோட ஸ்டோரி முடிச்சுக்கிறேன். கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச் ஃபார் ஸ்கிரீன் ஷேரிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வெரி இன்ட்ரெஸ்டிங். தேங்க்யூ சோ மச். எனக்கு கூட இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிச்சு, அதனால ரொம்ப நல்லா கேட்டாச்சு உங்க வாயாலே 2-3 தடவை, அதனால கேட்கணும்னு தோன்று. கிருஷ்ணா, நீங்க இது ஸ்கிரீன் ஷேர் பண்ணி லான்ச் பண்ணலாம். இந்த ஸ்டோரி பத்தியும் நாங்க क्वेश्चंस கேட்போம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, நான் படிக்கிறேன், நீங்க வந்து क्वेश्चन ஆன்சர் சொல்லுங்க. ஓகே படிங்க. கேள்வி நம்பர் 1, கர்மயோகம் என்றால் என்ன? ஷேர் பண்ணல பிரபு ஸ்கிரீன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, என்ன ரிலீஸ் பண்ணுங்க, பண்ண முடியல. ஒரு நிமிஷம் மாதாஜி, போல்ல ஷோ ஆகுது. எனக்கு ஷோ ஆகலையே, ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு வரல. ஓகே, இல்ல போல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க மாதாஜி, கீழ இருக்கிற சிம்பலை. You have logged in from another device. Your polling session is inactive. I don't know. நான் எங்கேயுமே லாகின் ஆகலையே. யூடியூப் கட் பண்ணணுமா இருக்கட்டுமா மாதாஜி?